ஹாய் டேக்கன் வெயிட் லைஃப் ஸ்டைல் வியூஸ்லே எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து தீபாவளி பர்ச்சேஸ்க்காக திருப்பூர் கிளம்பி போயிட்டுருக்கோம். என்னடா சாமி இப்படி ஒரு கூட்டம், இந்த மாதிரி ஒரு ரஷ்ஷான கூட்டத்தை நாங்கள் பார்த்ததே இல்லைங்க. திருப்பூர் தேட்டருக்கு ஹவுஸ்ஃபுல் போர்டு வைக்கிறமோ இல்லையோ, நம்ம திருப்பூர் டவுனுக்கு கண்டிப்பாக வச்சாகணுங்க. அந்தளவு கூட்டம். என்னடா நீங்கள் போகிற ரோடு காடியாக இருக்குன்னு கேட்கலாம். இது எங்கள் வீட்டுக்கு முன்னாடி போயிட்டு இருக்கும்போது எடுத்ததுங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, நம்ம துணிக்கிறதா எடுக்க போனோம், அங்கே தான் அவ்வளோ ரஷ்ஷுன்னு பார்த்தா சாப்பிட போன இடத்துல ஹோட்டல்லையும் சரியான ட்ரெஸ்ஸுங்க. சரி, நம்ம டீயாவது குடிக்க போகலான்னு போன இடம் தான் வந்து மீனாட்சி ஸ்வீட்ஸ் அண்ட் டீஸுங்க. இவங்க பார்த்தீங்கன்னா வந்து டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்காங்க. என்ன ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஸ்வீட்ஸ் பாருங்கள். ஸ்வீட்ஸ் வந்து நம்ம இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்க மாட்டோம், கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். அந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இவங்ககிட்ட வந்து ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா கஜோரி ப்ளஸ் வந்து சமோசா, அப்புறம் பானிபூரி, இன்னும் எண்ணற்ற வெரைட்டிஸ்லாம் இருக்குங்க. நாங்கள் போன நேரம் வந்து கொஞ்சம் ஒரு சில ஐட்டம்ஸ் தான் இருந்து, ஒரு சில ஐட்டம்ஸ் முடிஞ்சிச்சுன்னு சொன்னாங்க. பிரீத்தி ஹாய் சொல்லிட்டாங்க, பார்த்துக்குங்க. அடுத்து நாங்கள் ஃபஸ்ட்டு ஆர்டர் போட்டது வந்து பார்த்திங்கன்னா கஜோரி ஆர்டர் போட்டோன்னே சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த எடுத்து வேகமாக எட்ட ஆரம்பிச்சிட்டோம். இது பார்த்திங்கன்னா ஒரு பூரி ஸ்டைலில் இருந்துச்சு. பூரி உள்ளே வந்து மசால் வச்ச மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அதுக்கு மேலே வந்து குருமா கொஞ்சம் ஊற்றிட்டு, அதுக்கு மேலே வந்து சில்லி சாஸ், டொமேட்டோ சாஸ், புதினா, அப்புறம் ஆனியன் இதெல்லாம் வந்து நல்லா தூவி 2 ஸ்பூன் வச்சு நமக்கு கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு நம்ம பிரீத்தி சாப்பிட்றாங்க. பிரீத்தி கிட்ட கேட்கலாம் எப்படி டேஸ்ட் இருக்குன்னு. சூப்பராக இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டு, நீங்களே பாருங்க. சரி, அடுத்தபடியாக நம்ம வந்து சமோசா சாப்பிட்லான்னு சொல்லி போட்டோம். சமோசாவுக்கும் சேம் அதே கதி தான். வெட்டுனா வெட்டு, 1-2 வெட்டு இல்லைங்க. உங்கள் வீட்டு வெட்டு இல்லை, எங்கள் வீட்டு வெட்டு இல்லை. வெட்டுனா வெட்டு, அந்த வெட்டு சேம். அதுக்கும் அதே நிலைமை தாங்க. ஃபஸ்ட்டு சாம்பார் எல்லாம் மிக்ஸ் பண்ணி, அதுக்கு அடுத்தபடியாக வந்து சில்லி சாஸ், டொமேட்டோ சாஸ், புதினா, ஆனியன் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி புதினாவெல்லாம் தூவி கொடுத்தது தாங்க. சரி, நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். இது எப்படி இருக்குன்னு சொல்கிறேன், இருங்க சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா தாங்க இருக்குது. இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சாப்பிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, அதுக்கடுத்தபடி நம்ம ஸ்வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு நாங்கள் போயிருந்தோம். இங்கே வந்து குலோப்ஜான், ரசமலாய் அந்த மாதிரி நிறைய ஸ்வீட்ஸ், நம்ம கேள்விப்பட்ட ஸ்வீட்ஸ்லாம் இருக்குது. நம்ம சரி ஓகே இது ஒரு கலராக இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம ஆர்டர் போட்டது தான் வந்து ரசமலாய். இந்த ரசமலாய் பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லோ கலர் ரசமலாய் ஆர்டர் போட்டிருந்தோம். அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா வந்து நல்லா ஜீரோவெல்லாம் வச்சு நல்லா ரசமலாய் நல்லா பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸ்பூன் கொடுங்க எப்படி சாப்பிட்றத இருங்க எடுத்துட்டு வரேன். சரி ஓகே, நம்ம அதுக்கு மேலே வந்து நல்லா மலைச்சரல் மாதிரி சும்மா அந்த இதை ஜீரோவை ஊற்றி அப்படியே ஒரு பீஸ் எடுத்து அப்படியே எடுத்து அழகாக வாய்க்கு பொறுமையாக கொண்டு போய் சாப்பிட்டு பார்த்தா பக்காவாக இருந்துச்சுங்க. சரி, அடுத்தபடியாக நம்ம டீ குடிக்க போகலான்னு சொல்லி அவங்க ராஜஸ்தான் ஸ்பெஷல் டீ போட்டு கொடுத்தாங்க. அது வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.